வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஷாசோ. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து பார்ட் 6 ஆஃப் டங் ட்விஸ்டர் வித் ஃபேமிலி. அம்மா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது. ஸோ வந்து டங் ட்விஸ்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது யார் தச்ச சட்டை, எங்க தாத்தா தச்ச சொட்டை. சாரி, ஓகே அரவிந்த் ஸ்டார்ட் பண்ணு. இப்போ சொட்டை சொல்லுமா சட்டை சொல்லுமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார். சொல்லு. யார் தச்சு சட்டை எங்க தாத்தா தச்சுட்டே, யார் தச்சு சட்டை எங்க தாத்தா தச்சுட்டே, யார் தச்சு சட்டை எங்க தாத்தா தச்சுட்டே, யார் தச்சு சட்டை எங்க தாத்தா தச்சுட்டே. ஆமா நீ நானாடா? ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. யார் தச்ச சட்டை எங்க தாத்தா தச்ச அம்மா இதுன்றத விட்டு போடு. இதா இது யார் தச்ச சட்டை, இது யார் தச்ச சட்டை எங்க தாத்தா தச்ச சட்டை, இது யார் தச்ச சட்டை எங்க தாத்தா தச்ச சட்டை. முடிஞ்ச சோழி முடிச்சு. அவ்வளவுதான். ஓகே, இது யார் தச்ச சட்டை, எங்க தாத்தா தச்ச சட்டை. ஷாட்ல முடிஞ்சு போச்சு.